யாழ்ப்பாணம் குருணா மீன் சந்தையில் நிற்கிறோம். இன்றைக்கு என்னென்ன மீனோட என்னென்ன விலை போகுதுன்னு வாங்க உள்ளே பார்ப்போம். இப்போ தான் புதுசாக சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 150
800 செம்பாறை தாங்க அது 900 ஒரு 500 1900
ஆயிரத்தி தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் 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 ரெண்டோய் ரெண்டாயிரம் ரெண்டோய் ரெண்டாயிரம் ரெண்டோய் ரெண்டாயிரம் ரெண்டோய் ரெண்டாயிரம் ரெண்டோய் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆயிரத்தி எண்ணூறு 1800 அங்கே வராங்க